ஹாய் காய்ஸ், ஷார்ட்டப்படியான ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கு வந்துச்சு. இது எங்கே இடம்னு சொல்லி பார்த்தா லொக்கேஷன் வெலிகம மாத்திர இந்த ஏரியாவில் மிரிசன் சொல்லி இடம் தான். மிரிசன் ஃபேமஸ். மிரிசனுக்கு கூகுள் சர்ச் பண்ணிச்சும். ஸோ இந்த லொக்கேஷனில் தான் இது நாங்கள் போனது ஏர்லி மார்னிங் 6 o'clock தான் போனது. வரத்துக்கு 12 mile ஆகினேன். கடலுக்குள்ளே ஒரு 30-35 கிலோமீட்டர்ஸுக்கு இதை ரைட் பண்ணுறேன். மிச்சம் ஒரு ஃபீலிங், அப்படி ஒரு ஃபீலிங். இதில் நாங்கள் டால்ஃபின் பார்த்தேன். சின்ன சின்ன டால்ஃபினோட பெரிய டால்ஃபின் ஒன்று பார்த்தேன். அது வீடியோ எடுத்துக்கொள்ள இயலாப்பித்தேன். இந்த டூருக்கு டிக்கெட் 4,000 rupees தான். அதோட இதுக்கு உங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று கிடச்சி. அதே மாதிரி இடையில சின்ன சின்ன ஐட்டம்ஸ் சாப்பிட்றது கிடைக்கும். ஸோ இது ஸ்டார்டிங் டைம் மிரிஸ் ஹார்பர்லேருந்து பொதுவாக 6 o'clock இவங்க இங்கிருந்து ஆட்களை லோட் பண்ணிக்கிட்டு புறப்படும்.